உலகத் தமிழர்களின் ஒரே குரல், திராவிடர் குரல். சென்னை சேத்துப்பட்டு காவல் நிலையம் எதிரில் காவல்துறை அதிகாரிகளால் கொரோனா விழிப்புணர்வு வரைபட ஓவியம் வரையப்பட்டது. உலகத் தமிழர்களின் ஒரே குரல், திராவிடர் குரல். கொரோனா பல பேருடைய வாழ்க்கையை புரட்டி போட்டுகிறது. அதில் திரைப்படத்துறை சார்ந்தவர்கள் விதிவிலக்கல்ல. சின்ன திரையாளர்களும் சரி, பெரிய திரையாளர்களும் சரி, தன்னுடைய வாழ்வாதாரத்தை இழந்து பல பேர் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சங்கத்தில் சுமார் 2000 உறுப்பினர்கள் உள்ளனர். இந்த சின்ன திரை நடிகர் சங்கத்திற்காக திரு சிவகார்த்திகேயன், திரு உதயநிதி ஸ்டாலின் முன்னணி நடிகர்கள் உதவியுள்ளார்கள். தற்பொழுது சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா சின்ன குழந்தையும் சொல்லும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இந்த சின்னத்திரை நடிகர் சங்கத்திற்கு 10 கிலோ அரிசி, வீட்டிற்கு தேவையான மளிகை பொருட்கள் என சுமார் 550 குடும்பங்கள் பயன்பெறும் வகையில் சின்னத்திரை நடிகர் சங்கத்தின் தலைவர் ரவிவர்மா அவர்களிடம் ஒப்படைத்துள்ளார். நான் சின்னத்திரை நடிகர் சங்க தலைவர் ரவிவர்மா. தற்சமயம் இந்த கொரோனா தாக்குதலின் காரணமாக உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு பாதிப்புக்கு எல்லோருமே உள்ளாயிருக்கிறோம். அதே மாதிரி நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் வேண்டுகோளின்படி நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் டாக்டர் எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்களுடைய வேண்டுகோளின்படியும் அனைவரும் வீட்டிலேயே இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் நாம் அனைவரும் இந்த காலகட்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். இதில் எல்லா தொழில்களும் பாதிக்கப்பட்டிருக்கு, எல்லா மக்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அரசாங்கம் முழுமையான ஒரு ஈடுபாட்டுடன் மக்களை காப்பாற்றுறதுக்கு உண்டான அனைத்து பணிகளையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. திரைப்பட தொழில் முற்றிலும் முடக்கப்பட்டிருக்குது. அதுலேயும் சின்னத்திரை நடிகர் நாங்கள் டெய்லி அவங்க டிவியில் வீட்டில் எல்லாத்தையும் மகிழ்விக்கக்கூடிய சின்னத்திரை நடிகர் நடிகைகள் இன்றைக்கி குடும்பத்தில் நாங்கள் யாருமே மகிழ்ச்சியாக இல்லை. காரணம் என்னென்னா, ஒரு 10 நாளில் முடிஞ்சிடும், ஒரு மாதத்தில் முடிஞ்சிடும் நினைக்கிறப்ப இப்போ என்றைக்கு முடியுங்கிற ஒரு எதிர்பார்ப்பே இல்லாமல் வாழ்க்கையை நாங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிறோம். இதில் வறுமையான சூழ்நிலை. நடிகர்கள் நாங்கள் வெளியில் எங்களுடைய தரத்தை விட்டு எங்களுக்கு உதவிகள்னு கேட்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிற நடிகர்லாம் இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் சின்னத்திரையிலேருந்து பிரபலமான நம்முடைய நடிகர்கள் யார் அப்படின்னு பார்க்குறது சிவகார்த்திகேயன், விஜய் சேதுபதி, இவங்ககிட்டலாம் உதவி கேட்கலான்னு சொல்லி முதல்ல நான் சிவகார்த்திகேயன்ட்ட ஒரு உதவின்னு சொல்லி தொலைபேசியில் தொடர்பு கொண்டேன். ஒரு மெசேஜ் தாங்க போட்ட ஒரு 10வது நிமிஷம் அவருடைய உதவியாளர், அவருடைய ரசிகர் மன்ற தலைவர் மோகனை கூப்பிட்டு உடனே ஒரு 1 லட்சம் ரூபாயை அவருடைய உதவியாளர் அந்த மேனேஜர் மூலயமா எனக்கு கொடுத்து அனுப்பி எல்லாருக்கும் ஒரு 1000 ரூபா கொடுங்க அப்படின்னு சொன்னார். உடனே நம்முடைய எங்கள் நிர்வாக கமிட்டியுடைய அண்ணன் வெங்கட் அவர்கள் உடனே கலைப்புலி தானு அவர்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 2500 கிலோ வாங்கி எல்லா உறுப்பினர்களுக்கும் 10 கிலோ கொடுங்க, அரிசி கொடுங்கன்னு சொல்லி எல்லாம் கொடுத்தாங்க. நான் ஐசரி கணேஷ் அவர்கள் தாயுள்ளத்தோடு ஒரு 50,000 ரூபா கொடுத்தாங்க. பஜ்ரங் இன்ஜினியரிங் காலேஜினுடைய அண்ணன் சேர்மன் பாஸ்கரன், அந்த சிஇஓ மாலதி அவர்கள் ஒரு 50,000 கொடுத்தாங்க. இந்த மாதிரி ஆர்கே சுரேஷ் ஒரு 25,000. இப்படி நிறைய நண்பர்கள் அவங்கவுங்களுக்கு தகுதிக்கு ஏற்ற மாதிரி கிட்டத்தட்ட நிறைய நன்கொடைகள் கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 300-350 பேருக்கு இது வரைக்கும் நாங்கள் எங்களுடைய சங்க உறுப்பினர்களில் ஆளுக்கு ஒரு 1000 ரூபாயும் 10 கிலோ அரிசியும் கொடுத்துருக்காங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தாயுள்ளத்தோடு ஒரு 550 பேருக்கு தலா 10 கிலோ அரிசி மளிகை பொருள் கொடுத்துருக்குறாங்க. இன்னும் நிறைய பேர்கிட்ட எங்களுடைய சின்னத்திரை நடிகர் சங்கத்துக்கு உதவி கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். 2000 உறுப்பினர்களுக்கு எல்லோருக்கும் சின்னத்திரை நடிகர் சங்கம் இந்த காலகட்டத்தில் ஏதோ ஒரு உதவியை செய்தாங்கிற ஒரு பேர் எங்களுக்கு இருக்கணும். அதேமாதிரி நான் மட்டும் இல்லைங்க, எங்களுடைய நிர்வாகிகள், உதாரணத்துக்கு இணைச் செயலாளர் மோகன், எங்களுடைய உறுப்பினர்கள், இன்னும் நிறைய பேர் இது அவங்கவுங்க வேலையை விட்டுட்டு இந்த மாதிரி சூழ்நிலை வீட்டை விட்டு வெளியே வர முடியாத சூழ்நிலையில் தன்னுடைய உழைப்பை கொடுத்து உறுப்பினர்களுக்காக வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். அல்லும் பகலும் பாடுபட்டு இருக்கிறோம். எங்கள் நிர்வாகிகளும் சரி, எல்லாரும் சரி. அதே மாதிரி இன்னும் நிறைய பேர் தாயுள்ளத்தோட
எங்களுக்கு உதவிகள் செய்யுங்க, எங்களோட உறுப்பினர்களுக்கு போய் செய்யும். ஏன்னா டெய்லி டிவியில் உங்களை மகிழ்விக்கிறாங்க. இப்போ அவங்க மகிழ்ச்சியாக இல்லை. அவங்க மகிழ்ச்சியாக இருந்தால்தான் நாளை வருங்காலத்தில் நாம் இல்லத்தில் மகிழ்ச்சியாக இருக்க முடிய ஒரு நிலை இருக்கும் என்று சொன்னால் உங்களுடைய பெருந்தன்மையோடு அவங்களுக்கெல்லாம் உதவி செய்கிற ஒரு எண்ணத்துக்கு நீங்கள் வாங்க. எங்கள் சின்னத்திரை நடிகர் சங்கத்துக்கு உங்களால் முடிந்த உதவிகளை எங்கள் உறுப்பினருக்கு செய்யுங்க. அதேமாதிரி இந்த நேரத்தில் அண்ணன் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் டாக்டர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். இந்த கலைஞர்கள் எல்லாம் இந்த நேரத்தில் நீங்கள் செய்கின்ற உதவியை நன்றியோடு காலம் உள்ளவரை நினைத்து பார்ப்பார்கள். ஆகவே அவர்களுக்கு உதவித்தொகை வழங்குவதற்காக அரிசி மளிகை பொருட்கள் வழங்குவதற்குண்டான ஏற்பாடுகளை தாங்கள் தாயில்லத்தோடு செய்யுமாறு மிக்க அன்புடன் எங்களுடைய சின்னத்திரை நடிகர் சங்கத்தின் சாராக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். தலைவர் ரவிவர்மா அவர்கள் மேலும் பல பேரிடம் கொரோனா நிவாரண பொருட்கள் கேட்டுள்ளார். அந்த வகையில் தயாரிப்பாளர் சங்க தலைவர் திருமதி சுஜாதா விஜயகுமார் மற்றும் திருமதி குஷ்பு சுந்தர்சி அவர்கள் மூலம் சன் டிவியில் நிவாரணப் பொருட்கள் பெறப்பட்டு அதை தலைவர் ரவிவர்மாவிடம் வழங்கியுள்ளார். உலக தமிழர்களின் ஒரே குரல், திராவிடர் குரல். கூவம் நதிக்கரை ஓரமாக கூடாரம் அமைத்து தன் வாழ்வாதாரத்தை வாழ்ந்து கொண்டு வந்திருந்தார்கள். இவர்கள் அனைவரும் ஆந்திராவை சேர்ந்தவர்கள். கேப்பாரற்று கிடக்கும் இந்த கூலி தொழிலாளர்களின் கைவண்ணத்தில் உருவாக்கப்பட்ட பிரம்பு கூடைகள் மற்றும் வீட்டு அலங்கார பொருட்கள் என பல குவிந்து கிடக்கின்றன. இவர்களுடைய வாழ்வாதாரம் என்னவென்று தெரியாமல் அப்படியே விட்டுவிட்டு சொந்த ஊர்களுக்கு சென்று விட்டார்கள். இங்குள்ள மூங்கில் பொருட்கள் மற்றும் மூங்கில் நரம்புகள் இளைஞர்களால் கையாளப்படுகின்றன. இவர்களின் வாழ்வாதாரம் நிலைமை, இந்த பொருட்களின் நிலைமை என்ன? உலக தமிழர்களின் ஒரே குரல், திராவிடர் குரல்.